பண்ண போறோம் எக்ஸாஸ்ட் ஃபேன். எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு எங்க இருக்கு, இது எடுத்து இதை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் வரப்போகுது இப்போ. 1 2 3 4. இப்போ தள்ளணும், அப்பதான் தெரியும். இப்போ இதுக்கு சென்டர்ல இது ஃபிக்ஸ் பண்ணிடணும். எக்ஸாஸ்ட் ஃபேன் இப்போ பண்ணலாமா? வாவ், எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்துருச்சு. டன் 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 டன். யே! டன் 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 டன். யே! எக்ஸாஸ்ட் ஃபேன் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இத வச்சு ஃபைனலா க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டாக்கா எக்ஸாஸ்ட் ஃபேன் ரெடி. என்னது இது? எக்ஸாஸ்ட் ஃபேன். இப்போ ஒரு ஃபேன் பண்ணலாமா? ஃபேன் பண்ணலாமா? பிரஸ் பண்ணோம். இது எப்படி பண்ணோம்? நல்லா பிரஸ் பண்ணோம். நல்லா பிரஸ் பண்ணிட்டாக்கா ஃபேன் வந்துரும். டன் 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 டன். யே! டன் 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 டன். டேபிள் ஃபேன். டன் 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 டன். யே! டன் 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 டன். And put it in his pocket. எத்தனை ஃபேன் இருக்கு? கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணுங்க. இப்போ எத்தனை ஃபேன் இருக்கு? கவுண்ட் பண்ணுங்க. ஆமா, இங்க கவுண்ட் பண்ணுங்க. ஃபேன் எத்தனை இருக்கு? 1 1 2 3 3 ஃபேன் இருக்கு. 1 1 2 3. ஃபேன் எப்படி சுத்தோ?